மலர் பறிக்க மனம் விரும்பும் இது மனம் போகும் போக்கு. மலர் பறிக்க மனம் விரும்பும் இது மனம் போகும் போக்கு. மலர் பறித்து காதில் வைப்பதா இது மதி போகும் போக்கு. மலர் பறித்து காதில் வைப்பதா இது மதி போகும் போக்கு. இருக்கும் இடத்தில் இருக்கட்டும் இது எதற்கு எனக்கு. இருக்கும் இடத்தில் இருக்கட்டும் இது எதற்கு எனக்கு. இல்லால் என்று இன்று வரை ஒன்று இல்லையே என்றது மனம். இல்லால் என்று இன்று வரை ஒன்று இல்லையே என்றது மனம். இருந்தால் என்னை இல்லாமல் செய்திருப்பாள் என்றது மலர். இருந்தால் என்னை இல்லாமல் செய்திருப்பாள் என்றது மலர். என் இதயத்தின் ஓசை. இப்படிக்கு உங்கள் நான் தனித்தமிழன். நன்றி, வணக்கம்.